Hare Krishna devotees. Hare Krishna. Hare Krishna Mataji, Pranam Mataji. Hare Krishna Mataji, Pranam. Hare Krishna Mataji. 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 இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவரையும் மறுபடியும் வருக அப்படின்னு என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்லி வரவேற்கிறேன். இப்ப நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், நீங்க பாருங்க. தெரியறதா மாதாஜி? இஸ்கான் மங்களூரு அந்த ஸ்கிரீன் தெரியறதா? தெரியுது மாதாஜி. ஓகே. error invalid username அப்படின்னு இருக்கிறதா? ஓகே. இப்போ நான் ரெஜிஸ்டர் பண்றேன். உங்களுக்கு தெரியறதா? ரெஜிஸ்டரை வந்து நான் கிளிக் பண்ணினேன். கிளிக் பண்ணிட்டு மைத்ரி மாதாஜி நீங்க அப்படியே பண்ணலாம். நீங்க அதை ஓபன் பண்ணிக்கோங்க. அந்த லிங்கை ஓபன் பண்ணிட்டு அங்க வந்து உங்களுடைய யூசர் நேம் கொடுங்க. நீங்க ஒரு நோட்ல கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க என்ன நல்லா பண்றேன் அப்படின்ட்டு. இப்போ வந்து இந்த நேம் எல்லாம் நோட் பண்ண வேண்டாம். நீங்க உங்களோட நேம் வந்து அங்க எழுதணும். அங்க வந்து யூசர் நேம் ஐடி எல்லாம் கொடுத்து இப்ப வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்றோம். இப்போ இமெயில் ஐடி கொடுக்குறோம், பாஸ்வேர்ட் கொடுக்குறோம். மறுபடியும் ரிப்பீட் பாஸ்வேர்ட் பண்றோம். அது கரெக்டான்னு செக் பண்ணிக்கிறோம். அங்க ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தது, அதை சரி பண்ணிட்டு நம்ம வந்து ஐ எம் நாட் அ ரோபோட் அப்படிங்கறத வந்து கன்ஃபார்ம் பண்றோம். அந்த ரெண்டத்தையும் வந்து ஐ allow the website to collect and store the data. I submit through this form அப்படின்னு அதை டிக் பண்றோம். send these credentials via email அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிடுறோம். மாதாஜி கிளியர் ஆயிடுச்சா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒருத்தர் பதில் சொல்லலாம். Yes, clear ma'am. Clear ma'am. Clear ma'am. Clear மாதாஜி. உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல. இங்க வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட டெம்பிளோட அந்த லிங்க் இருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணி நம்ம வந்து கிளிக் பண்ணிட்டு நம்ம உள்ள போறோம். அங்க போயிட்டு லாகின் இருக்கு இல்லையா, அங்க வந்து மறுபடியும் வந்து அங்க நம்மளுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் ரெண்டும் கொடுக்குறோம். லாகின் பண்றோம். கோ டு மை அக்கவுண்ட் அதை வந்து நீங்க கிளிக் பண்றீங்க. இப்போ நம்ம அக்கவுண்ட் குள்ள வந்தாச்சு. டே ஜீரோ தமிழை கண்டுபிடிங்க. வேற வேற லாங்குவேஜ்ல இருக்கு, நம்ம தமிழ் தான் பண்றோம். ஸோ தமிழுக்கு போறோம். இப்போ கோர்ஸ் கண்டென்ட் வந்துடுச்சு. டே ஜீரோக்குள்ள போறோம். ஸ்டார்ட் குவிஸ் கிளிக் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம கேக்குறது இப்போ வந்து which is our ISKCON ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் டெம்பிள்ஸ் அபிஷியல் வெப்சைட் அப்படின்னு கேக்குறது. இதுல எது கரெக்டான ஆன்சரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க மாதாஜி? ஓகே, நீங்க சொன்னதுனால நான் கிளிக் பண்றேன். ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் ஒன்னை கிளிக் பண்ணிட்டேன். அதை செக் பண்ணி பார்க்கலாம் கரெக்டானு. செக்க கிளிக் பண்ணுங்க. இப்போ கிரீன் சிக்னல் வந்துருச்சு. சோ அது வந்து என்ன சொல்றது? கரெக்ட் அப்படின்னு சொல்றது. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட்டுக்கு போகணும். நெக்ஸ்ட் क्वेश्चन என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் கோவிலின் அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்களா? அந்த குழுவுல வந்து நீங்க சேர்ந்திருக்கிறீர்களா அப்படின்னு நான் உங்களுக்கு என்னோட இதெல்லாம் அனுப்பும் போது அங்க நம்ம கோயிலோட சிம்பல் வந்திருக்கும்.
அந்த யூடியூப்ல போய் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க என்ன சொல்ல போறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா இல்லையா? பண்ணிருக்கோம் மாதாஜி. பண்ணிருக்கீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? தேர்ட் ஒண்ணுதான் நீங்க வந்து எஸ் பை கோயிங் டு திஸ் அப்படின்ட்டு நீங்க இதெல்லாம் வந்து கிளிக் பண்ணணும். சோ கிளிக் பண்ணி பாக்குறேன். என்ன வருதுன்னு பார்க்கலாம். செக் பண்ணி பார்க்கலாம். எஸ் கரெக்ட். அதுதான் யூடியூப் இது வந்து கரெக்ட்னு சொல்றது. இப்போ நெக்ஸ்ட்க்கு போறோம். நெக்ஸ்ட் क्वेश्चन என்னன்னு பார்க்கறோம். Have you followed our ISKCON Sri Sri Radha Govind Temple's official Facebook page? Facebookல நீங்க இன்ட்ரஸ்டா இருந்தீங்கன்னா அதுக்கு போனீங்களா அப்படின்னு கேக்குது. நம்ம கோயிலோட Facebook பேஜுக்கு போனீங்களா அப்படின்னு கேக்குது. நான் இதுக்கு வந்து நான் எஸ் கொடுக்கிறேன். நான் போவேன், அதனால நான் எஸ் கொடுக்கிறேன். அதை வந்து செக் பண்ணலாம். சரிங்களா? எஸ் பை கோயிங் இணையத்தில் இதுதான் அப்படின்னு நான் கொடுத்துருக்கிறேன். அது கரெக்டா தப்பா அப்படின்னு பார்க்கலாம். செக் பண்றேன். எஸ் அதுதான் வந்து அந்த ஐடி. சோ அது கரெக்டா இருக்கிறதுனால நெக்ஸ்ட் கொடுக்கிறேன். இஸ்கான் பெங்களூரு இணையதளத்திற்கு சென்று வினாடி வினாவிற்கு பதிவு செய்து உள்ளீர்களா? நீங்கள் பதிவு செஞ்சிருக்கீங்களா மாதாஜி? பதிவு பண்ணிருக்கோம். பண்ணிருக்கீங்க. சோ எஸ் பை கோயிங் எப்படி போனீங்க அப்படின்னு கேக்குறாங்க. எஸ் பை கோயிங் டு ஆம் தி குவிஸஸ் இருக்கு செல்வதன் மூலமாக அப்படின்னு நீங்க வந்து இது பண்ணிக்கோ. மூணாவது இத கிளிக் பண்றேன், செக் பண்றேன். எஸ் கரெக்ட் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட்க்கு போறேன். பாடநேர வகுப்பு நேர மாற்றங்கள், வினாடி வினா சிக்கல்கள் மற்றும் பாடநெறி தொடர்பான பிற கேள்விகள் இருந்தால் யாரை தொடர்பு கொள்ளலாம்? அட்மினை தொடர்பு கொள்ளலாம், கோஹோஸ்ட் தொடர்பு கொள்ளலாம், வாலண்டியர்ஸ் இருந்தா அவங்களையும் தொடர்பு கொள்ளலாம். நான் இப்ப வந்து ஆல் த அபவ் அப்படின்னு நான் வந்து கிளிக் பண்றேன். நீங்க அப்படித்தானே பண்றீங்க? செக் பண்றேன். எஸ் கரெக்ட்னு வந்திருக்கு. சோ இப்ப நெக்ஸ்ட் क्वेश्चनக்கு போலாம். வகுப்பில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறை என்ன? நீங்க வந்து ஒரு கிளாஸ் கூட மிஸ் பண்ணாம ரெகுலரா வரணும். பி ரெஸ்பெக்டிவ் டு இந்த கிளாஸ்ல இருக்கிற எல்லோரிடமும் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். பி மைண்ட்ஃபுல் வென் கம்யூனிகேட்டிங் இந்த கிளாஸ். ஸோ வகுப்பில் குழு தொடர்பை கொடும்போது கவனத்துடன் இருங்கள். இது எல்லாமே நமக்குள்ள ரூல்ஸ் தான். ஸோ ஆல் த அபவ் அப்படிங்கறத வந்து நான் டிக் பண்றேன், செக் பண்றேன். எஸ் கரெக்ட்னு வந்திருக்கு. இப்போ நெக்ஸ்ட் क्वेश्चन என்னன்னு பார்க்கலாம். வகுப்பு பாடம், வினாடி வினா அல்லது வேறு ஏதாவது வழி பற்றி உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் என்ன செய்வது? ஆஸ்க் a teacher during question answer session at the end of the class. Raise your hand, type your question in the chat box. இது மூணுமே நீங்க செய்யலாம். ஸோ ஆல் த அபவ் அப்படிங்கிற ஆப்ஷனை நான் வந்து கிளிக் பண்றேன், செக் பண்றேன். கரெக்ட்னு வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்க்கு போறேன். வினாடி வினா எடுப்பது பற்றி ஏதேனும் கேள்விகள் இருந்தால் எப்படி பதில்களை பெறுவேன்? வாட்ஸ்அப்பில் கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றவும். அமர்வின் வகுப்பு முடிவில் क्वेश्चन ஆன்சர்ஸ் அமர்வின் போது வகுப்பு ஆசிரியர் அல்லது சக ஆசிரியரிடம் கேளுங்கள். உங்கள் கேள்வியை வாட்ஸ்அப் குழுவில் இடுகையிடவும் அல்லது வாட்ஸ்அப் நிர்வாகிக்கு செய்தி அனுப்பவும். சோ நீங்க என்ன செய்வீங்க மாதாஜி? உங்களோட குவிஸ்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? வாட்ஸ்அப்ல கொடுக்கப்பட்ட வழிமுறைகளை பின்பற்றுவீர்கள். முதல் ஆப்ஷன், ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா டிக் பண்ணி பார்க்கலாமா? All of the above, Mataji. All the above. நான் யாரு, நீங்க ஃபர்ஸ்ட் யார் சொன்னாங்க? ஃபாலோ தி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், வாட்ஸ்அப்பில் கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றவும் சொன்னாங்க. சரிங்களா? எல்லாம் ஆல் த அபவ் தான் கரெக்டான ஆன்சர். ஆனாலும் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மாதாஜி சொன்னனால நான் கிளிக் பண்ணி பாக்குறேன். சரிங்களா? எப்படி ராங்னா அது எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம், அதுக்காக செக் பண்றோம். இல்லை, ஆல் த அபவ் தான் கரெக்டான ஆன்சர். நீங்க எல்லாமே ஃபாலோ பண்ணலாம், வாட்ஸ்அப்ல மட்டும் இல்ல, டீச்சர்ஸ் கிட்டயும் கேட்கலாம் அப்படிங்கறது இங்க சொல்றது. சரிங்களா? சோ நெக்ஸ்ட் क्वेश्चनக்கு போலாம். புத்தகங்கள் எவ்வாறு வழங்கப்படும்? உங்களுக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னா இ புக்ஸ் வந்து ஃப்ரீயாவே கிடைக்குது இல்லைங்களா? நாங்க வந்து அந்த லிங்க் அனுப்பியிருக்கோம், நீங்க இ புக்கை போய் நீங்க ஆல் புக்ஸ் ஆர் ஃப்ரீ அப்படிங்கிறது தப்பு.
நோ புக்ஸ் அவைலபிள், இல்ல புக்ஸ் எல்லாமே அவைலபிளா தான் இருக்கு. நன் ஆஃப் த அபவ், இல்ல இ புக்ஸ் ஆர் ஃப்ரீ ஆர்டரிங் வெப்சைட். ஸோ நீ இ புக்ஸை வந்து ஃப்ரீயா படிச்சுக்கலாம். ஆர்டர் பண்ணணும்னா கூட வெப்சைட்டுக்கு போய் ஆர்டர் பண்ணலாம். இதுதான் வந்து பார்க்கலாம், எதுக்கு செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், வினாடி வினா இணையதளத்திலிருந்து எனது சான்றிதழை எவ்வாறு பெறுதல் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நான் இது டிக் பண்ணவே இல்லையே, அதுக்குள்ள கிரீன் வந்துருச்சே. பை டேக்கிங் குவிஸ் இன் லேண்டர் இன் ஆட்டோமேட்டிக்லி கம்ஸ். சோ மாதாஜி சொல்லுங்க, என்ன ஆன்சர் நான் டிக் பண்ணட்டும்? நான் இப்போ உங்க சாய்ஸுக்கு விட்டுறேன். உங்களுக்கு வந்து கிரீன் வருதுதான். நீங்க எப்படி வந்து 18 days வினாடி வினா இளையதளத்தில் குவிஸ் எடுத்துக் கொள்வதன் மூலம் தானாகவே வரும். தானாகவே வரும். ஓகே, இதுதானா? சரி, இது கரெக்டா செக் பண்ணலாம். இன்கரெக்ட்னு வந்திருக்கா? இத செக் பண்ணணும். நீங்க ஐகானை கிளிக் பண்ணல மாதாஜி. ஐகான் இன்னும் கிளிக் பண்ணலையா? ஆமா, அதுல ஐகான் கிளிக் பண்ணனும்ல. finish இல்ல, பை டேக்கிங் குவிஸ் பக்கத்துலயே ஒரு ரவுண்டா ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணனும்ல. பண்ணினனாலதான் இந்த கிரீன் கலர் பாக்ஸ் வந்திருக்குது மாதாஜி. நம்ம வேற ஏதாவது ஒண்ணு கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணி பார்க்கலாம். பண்ணுங்க. அஞ்சல் இத கிளிக் பண்றேன். இல்ல, இது ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, அதனாலதான். சரியா, ஃப்ரீஸ் ஆயிடுச்சுடா. ஆக்சுவலா இதுதான் கரெக்ட் ஆன்சர். இது பண்ண முடியல. இல்ல வீடியோ. ஓகே, நான் உங்களுக்கு இந்த ஆன்சர் தெரியும் இல்லீங்களா மாதாஜி? பை டேக்கிங் குவிஸ் இன் லேர்ன் தட் இஸ் ஆட்டோமேட்டிக்கலி கம்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். ஸோ நான் ஃபினிஷ் குவிஸ் கொடுத்துட்றேன். அதுவும் ஃப்ரீஸ் ஆயிடுச்சான்னு தெரியல, பார்க்கலாம். 80%. ஸோ யூ ஹேவ் ரீச்ட் 8 out of 10 points அப்படின்னு. நம்ம வேணும்னே ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணணும், ஒரு கொஸ்டின் வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ அதனால 2 பாயிண்ட் நம்மளுக்கு போயிடுச்சு. ஸோ 80% வந்து நம்ம இது பண்ணிருக்கோம், எடுத்திருக்கோம். இப்போ வந்து கிளிக் ஹியர் டு கண்டினியூ ரீஸ்டார்ட் குவிஸ். ரீஸ்டார்ட் குவிஸ் தான் நேத்து யாரோ கேட்டீங்க இல்லைங்களா? நான் மறுபடியும் பண்ணி பார்க்கணுமா அப்படின்ட்டு. ஸோ இப்போ என்னடா ஏன் ஒரு நிமிஷம். இப்ப இந்த லாஸ்ட் கொஸ்டின் மட்டும் போகலாம்ல. இப்போ கடகடான்னு பண்ணிடலாம். இப்ப மறுபடியும் நான் உங்களுக்கு இன்னொரு தடவை பண்ணி காமிச்சிடுறேன். இங்க பாருங்க, டே 0ல மறுபடியும் இந்த ஃபர்ஸ்டர் வந்து கிளிக் பண்றேன், செக் பண்றேன், கரெக்ட்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டுக்கு போறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின்ல என்னது கரெக்ட்? எஸ் பை கோயிங், தேர்ட் ஒன் கரெக்ட். செக் பண்றேன், கரெக்ட். மாதாஜி பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது மாதாஜி. நெக்ஸ்ட் இப்ப வந்து என்ன கொஸ்டின்? அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தை எஸ் பை கோயிங், இதுதான் கரெக்ட். செக் பண்றேன், கரெக்ட்னு வந்துருச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின் போறேன். வினாடி வினா தளத்திற்கு பதிவு செய்து உள்ளீர்களா? எஸ் பண்ணிருக்கேன். செக் பண்றேன், கரெக்ட்னு வந்துருச்சு. நெக்ஸ்ட், பாடநெறி வகுப்பு நேர மாற்றங்கள் இருந்தால் யாரை தொடர்பு கொள்ளலாம்? ஆல் த அபவ், எல்லாத்தையுமே நீங்க தொடர்பு கொள்ளலாம். செக் பண்றேன், கரெக்ட்னு வந்துருக்கு. நெக்ஸ்ட்டுக்கு போலாம். வகுப்பில் கடைபிடிக்க வேண்டிய ஆல் த அபவ். ஸோ செக் பண்றேன், கரெக்ட்னு வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டுக்கு போறேன்.
வகுப்பு பாடம், வினாடி விடா ஏதாவது இருந்தால் என்ன செய்வது? இது 3யுமே நீங்க வந்து கடைபிடிக்கலாம். செக் பண்றேன். கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு போலாம். வினாடி வினா எடுப்பது பற்றி ஏதேனும் கேள்விகள் இருந்தால் எப்படி பதில்களை பெறுவேன்? ஆல் தி அபவ். செக் பண்றேன். கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின். புத்தகங்கள் எவ்வாறு வழங்கப்படும்? இ புக்ஸ். அப்புறம் வெப்சைட்ல நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். செக் பண்றோம். கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின். சான்றிதழை எவ்வாறு பெறுவது? பை டேக்கிங் குவிஸ். செக் பண்ணலாம். எஸ், கரெக்ட். இப்போ ஃபினிஷ் குவிஸ் கொடுத்துறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து ரீஸ்டார்ட் அப்படின்னா மறுபடியும் குவிஸ் பண்றதுக்கு இன்னொரு சான்ஸ் கிடைச்சது. அதுக்கு முன்னாடி ஆப்ஷன் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தா வியூ கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. அப்ப இது வரைக்கும் நம்ம என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் பண்ணினோம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அப்ப லாஸ்ட் ஆப்ஷன் என்ன இருந்துச்சு? கண்டினியூன்னு இருந்துச்சு. கண்டினியூனா அவ்வளவுதான், முடிஞ்சது, நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இங்க பாருங்க, 100% கம்ப்ளீட். லாஸ்ட் ஆக்டிவிட்டி ஆஃப் February 12. இது வந்து டைம் எல்லாம் கொடுத்துருக்கு, கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னு வந்துடுச்சு. இப்போ உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருக்குதா மாதாஜி? இந்த மாதிரி தான் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும், உள்ள போய் என்ரோல் பண்ணணும், இந்த குவிஸ் எல்லாமே பண்ணணும். இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கிறதா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி. இல்ல மாதாஜி, கிளியரா இருக்கு. ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. இதுக்கப்புறம் வேற ஏதாவது குவிஸ் அப்டேட் ஆகுமா மாதாஜி? இது ஒண்ணுதான் மாதாஜி. எக்ஸ்கியூஸ் மீ மேம். ஹலோ ஹரே கிருஷ்ணா, கேக்குறதா? கேக்குறதா? கேக்குறது மாதாஜி. இது நீங்க இது குவீஸ் சொல்லிருக்கீங்க, டெய்லி பண்ணுமா அது? ஆமா, டெய்லி பண்ணணும். ஒரு சாப்டருக்கும் ஒரு நாளுக்கும் 18 சாப்டர்ஸ்க்கு 18 குவிஸ் வரும் மாதாஜி. நீங்க லிங்க் அனுப்பிச்சு விடுவீங்களா? ஆல்ரெடி உங்களுக்கு லிங்க் வந்திருக்குமே மாதாஜி. நீங்க இவ்வளவு நாள் நீங்க 4 சாப்டருக்கு 4 தடவை குவிஸ் பண்ணிருக்கணுமே மாதாஜி. பண்ணலையா? இல்ல மாதாஜி, அதனாலதான் கேட்கலாம். இதுக்கப்புறம் இருக்குங்களா? இருக்கு மாதாஜி. டெய்லி ஒரு சாப்டருக்கு ஒரு குவிஸ் இருக்கு, அதை நீங்க பண்ணணும். அப்படியா? இப்ப அதுக்கான லிங்க் நம்ம வாட்ஸ்அப் குழுவிலேயே வருங்களா மாதாஜி? வந்துருச்சு மாதாஜி, எல்லாரும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பாருங்க. ஓகே, பாக்குறேன் மாதாஜி. ஓகே, நன்றி மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி, கோர்ஸ் 1 இதுல தெரியாதா இப்போ? மாதாஜி, அது நீங்க என்ரோல் பண்ணி நீங்க உள்ள போனாதான் அந்த குவிஸ் சாப்டர் 1 வரும் மாதாஜி. அப்பதான் வந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும் அந்த சாப்டரை. நான் இப்ப என்ரோல் பண்ணி உள்ள போக முடியாது. இப்ப மைத்ரேயி மாதாஜி போலாம், ஏன்னா அவங்க இன்னும் பண்ணல இல்லையா, அவங்க போலாம். February 9th மெசேஜ்ல அந்த லிங்க் வந்திருக்கு. 9th of February. ஓகே. நீங்க மாதாஜி யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க வந்து அந்த மெசேஜை வந்து நீங்க பாத்துக்கோங்க. அப்புறம் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்த மாதாஜி, நல்ல வேளை ஞாபகம் வந்துச்சு. டிஸப்பியரிங் மெசேஜஸ் வந்து ஆன் பண்ணிருக்காங்க. எந்த மெசேஜா இருந்தாலும் 7 நாளுக்கு அப்புறம் அது டிஸப்பியர் ஆயிடும். அதனால நீங்க உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நாங்க அனுப்பும் போதே நீங்க வந்து அதெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க மாதாஜி. சரிங்களா? அதுக்கப்புறமா கேட்டா உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். தேடி அனுப்பணும், டைம் ஆகும்.
ஸோ உங்களுக்கு நிறைய டைம் வேஸ்ட் ஆகும். அதனால உங்களுக்கு எதெல்லாம் தேவையோ, மெட்டீரியல் தேவையா, லிங்க்ஸ் தேவையா, என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸப்பியரிங் மெசேஜஸ் வந்து ஆன்ல இருக்கு. ஓகேங்களா மாதாஜி? புரிஞ்சுதா? ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. புரிஞ்சது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இந்த சாப்டருக்கு போலாம். சாப்டர் 5 கர்ம யோகம், கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல். இந்த சாப்டர்ல பகவான் வந்து நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ரீகேப்பே வரலையே. ஓகே, ரீகேப் வரணும். தெரியல ஏன் வரலன்னு தெரியல. பார்க்கலாம், பின்னாடி வரதான்னு பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யஸ்ரேயேதயோதேகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்சிதம். அர்ஜுனரின் குழப்பம். அர்ஜுனருக்கு இன்னும் குழப்பமா இருக்கு. ஷேர் பண்ணலையே. ஷேர் பண்ணலையா? சாரி, ஸ்டாப் ஷேர். இருங்க, ஸ்டாப் ஷேர் பண்ணிட்டு நான் மறுபடியும் பண்றேன். ஓகே ஓகே. மாதாஜி இப்ப ஸ்கிரீன் தெரியறதா? தெரியுது தெரியுது. ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனரின் குழப்பம். அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யஸ்ரேயேதயோதேகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்சிதம். அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக அப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல செயலை துற அப்படின்னு சொன்னீங்க, எந்த வேலையும் செய்யாத அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் செயலாற்று, பக்தியுடன் செயலாற்றுன்னு சொல்றீங்க. சோ அர்ஜுனருக்கு குழப்பம். நம்மளுக்கு எப்படி குழப்பம் வருமோ அதே மாதிரி அர்ஜுனருக்கும் குழப்பம். சோ இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணிருக்கீங்க, இது என்னது இப்படி இருக்குது, இதுல வந்து எனக்கு எது வந்து ரொம்ப நன்மையை தரும், எனக்கு ரொம்ப பெனிஃபிஷியலா இருக்கக்கூடியது எது அப்படின்னு தெளிவாக விளக்குவீராக அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க என்ன அப்படின்னா, செயலை துறக்கவும் அப்படின்னு சொன்னத எப்படி எடுத்துட்டு இருக்காரு, செயலே செய்யாமல் சும்மா உட்கார்ந்துரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாரு. ஆனா பகவான் அந்த மாதிரி சொல்லல, செயலின் பலன்களை துறக்க சொன்னாரு. நேத்தே நம்ம அந்த சாப்டர்லயே பார்த்தோம். சோ நம்ம வந்து எப்பவுமே வந்து பௌதீகத்துல இருக்கிறோம், பல நோக்கு செயல்கள் தான் செய்வோம், எதையாவது எதிர்பார்த்து தான் செய்வோம். எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம நம்மளுக்கு செயல்களே வந்து செய்யவே தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது அது வந்து கூடாது அப்படின்னு சொல்றாரு பகவான். அந்த செயல்களுடைய பலன்களை வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து விடணும். அந்த செயல்களின் பலன்களை நானே அனுபவிக்க வேண்டும், இந்த செயல் நடந்ததற்கு நானே காரணம், நானே கர்த்தா அப்படிங்கிற எண்ணம் கூடாது. அந்த மாதிரி எண்ணம் இருந்தால் அந்த செயல் விளைவுகளில் நம்ம வந்து அது பாவமாக இருக்கலாம், புண்ணியமாக இருக்கலாம், அது வந்து நம்மை வந்து சேரும். ஆனா இதையே வந்து ஒரு செயல் செய்யும் போது அந்த செயல் வந்து பகவானுடைய கருணையினாலேயே செய்கிறேன் என்ன அப்படிங்கிற எண்ணத்தோட பகவானுக்கு அர்ப்பணித்து செஞ்சோம்னா அதுல வர்ற பாவ விளைவுகள் கூட வந்து நம்மை வந்து சேராது. அதனாலதான் பகவான் என்ன சொல்றாரு, நீ போர் செய், உனக்கு பாவம் வந்து சேராது. பகவான் அந்த மாதிரி வந்து எனக்கு அர்ப்பணிச்சுட்டேன்னா அந்த விளைவுகள் வந்து நீ வந்து தப்பித்து கொள்ளலாம் அப்படின்னு தான் சொல்றாரு. அப்புறம் இன்னொன்னு என்ன, பக்தியுடன் செயலாற்று அப்படிங்கிறாரு. சோ எதை செஞ்சாலும் பகவானை வந்து கூட்டாளியாக சேர்த்து கொள்ள வேண்டும். ஒரு பாட்டி இருந்தாங்க, அவங்க காலையில வந்து அரிசிய வந்து கிளீன் பண்றாங்க. எப்படி கிளீன் பண்றாங்க அப்படின்னா பாத்தீங்களா, ராம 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 ராமன் அப்படி ஒரு அரிசியா தள்ளுறாங்க.
சரிங்களா? இதே பாட்டி நைட்ல என்ன பண்றாங்கன்னா அதே அரிசி இன்னொரு ஆளாக்கு எடுத்து வச்சுட்டு சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு. சோ ஒரு சின்ன வேலை செய்தால் கூட பகவானை வந்து அவருடைய ஸ்மரணையிலேயே வந்து எல்லா வேலைகளையுமே வந்து செய்கிறார்கள். சோ ஒரு புது துணி எடுத்துட்டு வந்தா நம்ம வீட்டுல என்ன பண்ணுவாங்க? நம்ம வீட்டுல பாட்டி தாத்தா இருந்தாங்கன்னா முதல்ல கொண்டு போய் அதை சாமி முன்னாடி வச்சு எடுத்துட்டு வருவாங்க. ஒரு நகை வாங்கினாலும் வந்து பகவான் கிட்ட வந்து வேண்டி அதை வந்து பகவானுடைய அருளை வந்து கேட்டு அவங்க வந்து பணிவா வந்து கேட்டு எடுத்துட்டு வருவாங்க. சோ ஆனா நம்மளுக்கு எல்லாம் பிடிக்காது. ஏன்னா தீபாவளி ட்ரெஸ்ல அந்த காலர்ல மஞ்சள் வந்து தடவிட்டாங்கன்னா நம்மளுக்கு பிடிக்கவே பிடிக்காது, நம்மளுக்கு அசிங்கமா இருக்குன்னு நினைப்போம். ஆனா அது கிடையாது. பகவானை வந்து எல்லா விதத்திலும் நம்ம வந்து அவருடைய நினைவாகவே ஸ்மரணையிலேயே வந்து நம்ம இருக்கணும். சோ செயலாற்ற வேண்டும், பக்தியுடன் செயலாற்ற வேண்டும். சமைக்கிறோம் அப்படின்னா கூட காய்கறி நறுக்கும் போது, சமைக்கும் போது பகவானுடைய மகாமந்திரத்தை வந்து ஜபிச்சுக்கிட்டே செய்யும் போது அந்த தானியங்கள்ல, காய்கறிகள்ல, பழங்கள்ல இருக்கிற எல்லா களங்கங்களும் நீக்கப்பட்டு விடுகிறது. சோ தூய்மை அடைந்து விடுகிறது அப்படின்னு நம்ம வந்து நம்ம போன சாப்டர்ல நம்ம பார்த்தோம். சோ இதுதான் வந்து சொல்றாரு. சோ அப்ப அர்ஜுனர் கேட்கிறாரு, இதுல வந்து எனக்கு எது ரொம்ப பெனிஃபிஷியல் அப்படின்னு கேட்கிறாரு, எது எனக்கு நன்மையை தரக்கூடியது அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். அர்ஜுனரின் தவறான புரிதல், அர்ஜுனர் எப்படியெல்லாம் தவறாக புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. சோ நிறைய நம்ம தத்துவங்கள்லாம் படிக்கிறோம். அந்த தத்துவங்களை விட பக்தி சேவை சிறந்தது. தத்துவங்கள் வந்து பக்தி இல்லாத தத்துவங்கள் வந்து வேஸ்ட். அததான் வந்து இங்க சொல்றாங்க. தத்துவங்கள்னால எந்த பயனும் கிடையாது எப்போ அதுல பக்தி இல்லாத போது அப்படிங்கிறாங்க. சோ 2வது அத்தியாயத்துல வந்து கிருஷ்ணர் வந்து எதை பற்றி நம்மளுக்கு சொன்னார்? ஆன்ம அறிவு, அதாவது சாங்கிய யோகம். நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிற அறிவை பற்றி சொன்னார். அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே சொன்னாங்க. ஆத்மா வந்து எப்படிப்பட்டது? அது வந்து அழிக்கவே முடியாதது, பிறப்பற்றது, நித்தியமானது, நீரால் நனைக்க முடியாது, நெருப்பினால் வந்து எரிக்க முடியாது, காற்றால் உலர்த்தப்பட முடியாது. அதனுடைய சைஸ் வந்து சொன்னாங்க. சைஸ் அப்படின்னா நம்மளுடைய இந்த சின்ன முடி இருக்கு பாத்தீங்களா, அந்த முடியினுடைய நுனியை எடுத்து அதை 10,000 கட் பண்ணிட்டா அதுதான் வந்து ஆத்மாவினுடைய சைஸ் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். சோ இந்த மாதிரி அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து செகண்ட் சாப்டர்ல சாங்கிய யோகத்துல சொன்னாங்க. அப்புறம் அடுத்தது என்ன சொல்றாங்க? பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டது. பகவான் வந்து இந்த மனித சமுதாயத்தை வந்து உயர்த்துவதற்காக, ஏன்னா நம்ம வந்து மிருக நிலையில் இருந்தோம். சோ மனிதர்களாக எலிவேட் பண்றதுக்காக சமுதாயத்தை 4 பிரிவாக பிரித்தார். எதனுடைய அடிப்படையில் பிரித்தார் அப்படிங்கிறது வந்து நான் நேத்து வந்து சொன்னேன். 2 பாயிண்ட் சொன்னேன். அதுல உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா மாதாஜி? 2 பாயிண்ட். எதனுடைய அடிப்படையில் பகவான் அண்ணா என்னன்னு கேள கிளாஸ்ல இருக்கேன். மாதாஜி உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? ஹரே கிருஷ்ணா. குணத்தினாலேயும் செயல்களினாலேயும். ஹரே கிருஷ்ணா. Am I audible? Yes, Mataji. Yes. Okay. குணத்தை அடிப்படையாக கொண்டு நமக்கு வந்து 3 குணங்கள், நம்ம இந்த பௌதிகத்துல பிறந்துட்டோம் அப்படின்னாவே 3 குணங்கள் நம்மை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பித்து விடும். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சோ எந்த குணம் நம்மை வந்து ஜாஸ்தியா இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகளும் வந்து மாறிக்கொண்டே இருக்கும். சோ அந்த செயல்களை வைத்து நம்மளுடைய குணங்களும் வந்து ஏற்ப அது மாறுபடுகிறது. சோ இத ரெண்டையும் பேஸா வச்சுதான் 4 வந்து பிரிச்சாரு. சோ வர்ணம் 4, ஆசிரமம் 4. அவங்களுக்கு என்ன வந்து விடுக்கப்பட்ட கடமைகள், பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். பிராமணர்களுக்கு தனிப்பட்ட, அவர்கள் வந்து ஞானத்திலே வந்து சிறந்தவர்கள். சோ அவங்க வேத கல்விக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து மன்னர் வந்து எல்லா விதமான உதவிகளையும் வந்து அவர்களுக்கு வசதிகளையும் வந்து செய்து தருவார்கள். அடுத்தது வந்து சத்திரியர்கள். சத்திரியர்கள் வந்து ரஜோகுணம் மிகுந்தவர்கள். அவர்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற அந்த பொறுப்பை வந்து கொடுத்திருக்காரு பகவான்.
சோ அவர்களுக்கு என்ன டியூட்டி அப்படின்னா நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது. அடுத்தது மூன்றாவது யாரு அப்படின்னா வைசியர்கள். வைசியர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ரஜோகுணமும் தமோகுணமும் ரெண்டுமே சேர்ந்த காம்பினேஷனா இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன கடமைகள் அப்படின்னா வியாபாரமும் விவசாயமும் அவர்களோட்டு தொழில்கள் அப்படிங்கிறது. சூத்திரர்களுக்கு கடுமையான வேலைகளும் இந்த 3 பேத்துக்கும் வந்து ஹெல்ப் பண்ண வேண்டிய வேலையும் வந்து சூத்திரர்களை சார்ந்தது அப்படிங்கறது எல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து ஆத்மாவின் சோ நம்மளுடைய செயல்பாடுகள் காரணமாக ஆத்மா வந்து சிக்கலில் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்தோம். சோ பக்தி சேவையால் பௌதீக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. ஓகே, சோ பௌதீக பந்தம் நம்ம வந்து எப்பவுமே நம்ம ரஜோகுணத்துல இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? பலநோக்கு கர்மங்கள் செய்வோம். அதனால நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த பௌதீக பந்தத்திலே வந்து சிக்கிக்கொள்வோம். எப்ப வந்து ஆன்மீக கடமைகள் செய்கிறோமோ அது வந்து நம்ம இந்த பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை தரக்கூடியது. ஆனால் பௌதீக செயல்கள் எல்லாமே நம்மை வந்து இந்த உலகத்தோடு பந்தப்படுத்தக்கூடியது. ஏன் பந்தப்படுத்தினா என்ன அப்படின்னா, நம்ம மறுபடியும் நிறைய ஆசைகளை வளர்த்து கொள்வோம். அந்த ஆசைகள் வந்து நிறைவேற்றுவதற்காக நிறைய பிறவிகள் எடுத்துக்கொண்டே இருப்போம். அடுத்த பிறவி, புனரபி ஜனனம் புனரபி மரணம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். சோ இந்த மாதிரி நிறைய பிறவிகள் எடுத்துக்கொண்டே இருக்கும்போது இந்த பர்த் டெத் சைக்கிள்ல வந்து நம்ம வந்து ஒரு ராட்டனம் மாதிரி மேல போவோம், கீழே வருவோம், பிறப்போம் இறப்போம். இந்த சைக்கிள்ல வந்து நம்ம வந்து மாட்டிக்கொள்கிறோம். சோ இதுல இருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த பௌதீக பந்தத்தை விட்டு விட வேண்டும். மூன்றாவது அத்தியாயத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னா ஞானத்தலம் அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம். சோ வந்து உடல், அதை விட பெரியது யாருன்னா புலன்கள், புலன்களை விட பெரியது மனம், மனதை விட பெரியது வந்து அறிவு, அறிவை விட பெரியது வந்து நம்ம கடைசியில யாரு அப்படின்னு பார்த்தா அவன் தான். அது யாரு அப்படின்னா ஆத்மா அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த ஞானத்தலத்தில் ஒருவன் நிலை பெற்று விட்டால், ஒரு செல்ஃப் ரியலைஸ்டு பர்சனா மாறிட்டா அவங்களுக்கு வந்து செய்ய வேண்டிய கடமைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ இப்ப வந்து அத்தியாயம் 4ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தில் உச்சமடைகிறது. சோ தியாகங்கள் தான் வந்து எப்பவுமே வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது. சோ ஞானம் என்ன பண்ணும்? தியாக வேலைகள், தியாகம் எப்படின்னா யக்னங்கள் செய்யலாம், தவங்கள் செய்யலாம். இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். 4வது அத்தியாயத்துல கடைசியில நம்ம ஒரு ஸ்லோகம் பார்த்தோம். அது என்ன சொல்லுச்சு அப்படின்னா கடைசி வசனத்தில் கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனனிடம் எழுந்து போராட சொன்னார். சோ இதனால் அர்ஜுனனை குழப்புகிறது, கைவிடு அல்லது வேலை செய் சோ அப்படின்னு சொன்னாரு. சோ நீ வந்து இந்த இதெல்லாம் விட்டுட்டு நீ வந்து எழுந்து போரிடு அப்படின்னு சொன்னாரு. ஆத்மா அந்த ஞானத்தலத்திற்கு வா அப்படின்னு சொன்னாரு. ஆத்ம ஞானத்தை புரிந்து கொள். இவர்கள் எல்லோருமே உடல்கள் அல்ல. இவர்களுடைய உடல்கள் அழிந்து விட்டாலும் ஆத்மாவை வந்து அழிக்க முடியாது. இவர்கள் வந்து சொர்க்கம் புகுவார்கள். இவர்களுக்கு வந்து அங்க அனுபவிச்சுட்டு மறுபடியும் பிறப்பெடுத்து வருவார்கள். இவர்களுக்கு புத்துணர்ச்சியான மறுபடியும் இளமையான ஒரு வந்து உடல் கிடைக்க போகிறது. அதனால இவர்களுக்காக நீ வருந்தாதே, எழுந்து போரிடு அப்படின்னு வந்து பகவான் சொன்னாரு. அப்படிங்கறதுதான் நம்ம வந்து இதுவரைக்கும் பார்த்தோம். இப்ப வந்து 2வது ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னா சந்தேகத்தை நீக்குகிறது. ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்கிறாரு அர்ஜுனர். அவருடைய சந்தேகம் வந்து இங்க நீக்கிற மாதிரி பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ பகவான் உவாச்ச சந்நியாச கர்ம யோகஸ்ச நிஸ்ரேயஸ கராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசா கர்மயோகோ விசிஷ்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார். சோ அவருடைய கொஸ்டினுக்கு இப்ப பதில் சொல்றார். செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றது அப்படிங்கிறாரு. ரெண்டும் நான் சொன்ன ரெண்டுமே வந்து முக்தியை தரக்கூடிய வழிகள் தான். எது? செயலை துரத்தல்னா பக்தியுடன் செயல்படுதல். இரண்டுமே வந்து முக்திக்கு ஏற்றது அப்படின்னு சொல்றாரு. இவை இரண்டில் எது பெஸ்ட்ன்னு கேட்டாரு. எது எனக்கு மிகவும் நன்மையை அளிக்கக்கூடியதுன்னு கேட்டாரு இல்லைங்களா? இப்ப அதுக்கு பதில் சொல்றாரு. இதில் 2ல செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்தது. அதாவது சந்நியாசத்தை விட நீ வந்து பக்தி கர்மங்கள் செய், ஆனால் வந்து கிருஷ்ண உணர்வில் பக்தி செய், கர்மங்களை செய், இதுதான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றாரு பகவான். கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல்.
சோ அதுக்குதான் வந்து இங்க ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்திருக்கிறார். இது வந்து நேத்தோ முந்தா நேத்தோ மாதாஜி சொன்ன கதை, நிர்கா மகாராஜாவுடைய கதை. சோ அவருடைய வீழ்ச்சிக்கு எது காரணமா இருந்தது? அவர் வந்து நிறைய புண்ணியங்கள் செய்தார். ஆனா வந்து அதனுடைய பலன்கள் எல்லாமே வந்து எனக்குத்தான் வேணும் அப்படின்னு வந்து ரொம்ப செல்பிஷா இருந்தாரு. சோ அதனால வந்து அவருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். சோ மன்னர் நிர்கா பலனளிக்கும் தானங்களை செய்தார். ஆனால் ஒரு தவறு நேர்ந்து 2 பிராமணர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டது. மறுபிறப்பில் பள்ளியாக பல காலம் கிணற்றில் வாழ்ந்தார். துவாரகா அருகில் கிருஷ்ணர் நிர்காவுக்கு முக்தி அளித்தார். நிர்கா தன் செயல்களின் பலனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். எனவே யார் ஒருவர் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி பக்தி சேவை செய்கின்றாரோ அத்தகைய சேவையே உன்னதமான சேவை. மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வர். சோ நம்ம யாருக்காவது ஏதாவது தானங்கள் செய்தால் கூட அந்த பலன்களை எல்லாம் வந்து நமக்கு ஏதாவது வேணும் எக்ஸ்பெக்டேஷனோட பண்ணக்கூடாது. தானங்கள் செய்யும் போது அது பகவானுக்கு சொந்தம் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணணும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நமக்கு கிடைக்க போற புண்ணியத்தை அவர் எடுத்துட்டு போக போறது கிடையாது. அது நம்ம அக்கௌண்ட்லயே தான் போட்டு வச்சிருப்பாரு. ஆனா நம்ம அந்த பாவனையில் செய்ய வேண்டும். எனக்கு வேண்டாம், நான் பகவானுடைய ஒரு கருவி, அவர் சொல்றாரு நான் செய்யறேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல வந்து நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு இங்க தெரிஞ்சுக்கிறோம். கர்ம யோகா அல்லது கர்ம சந்நியாசா அப்படின்னு கேக்குறாரு. மறுபடியும் ஒரு கொஸ்டினை வைக்கிறாரு. இது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நேயச நித்ய சந்நியாசி யோனத்வேஷ்டி ந காங்க்ஷதி நித்வந்த்வோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். சோ சன்னியாசி யார் அப்படிங்கிற அந்த கொஸ்டினுக்கு இங்க பதில் கொடுத்திருக்கிறாரு பகவான். சோ சன்னியாசிங்கிறவர் வந்து எந்த செயல்கள் செய்தாலும் சோ அவர்களுக்கு வந்து அதனுடைய விளைவுகள் அதுல வந்து விருப்பம் இருக்கக்கூடாது, வெறுப்பும் இருக்கக்கூடாது. செய்கின்ற எல்லா செயல்களுமே வந்து வெற்றி அடையும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம வெற்றி தோல்வி மாறி மாறிதான் வரும். வெற்றி அடைந்தால் அதனை வந்து மிகவும் விரும்புவதோ, தோல்வி அடைந்தால் அதை வந்து வெறுப்பதோ கூடாது. சோ அதுல வந்து ரெண்டையுமே சமமா எடுத்துக்கிறவங்க யாருன்னு பார்த்தாங்க. அவர்கள்தான் வந்து சந்நியாசி அப்படின்னு பகவான் சொல்றாரு. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். சோ பௌதீக பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா. சோ எப்படியெல்லாம் வந்து அவரை வந்து பெருமைப்படுத்துறார் அப்படின்னு பாருங்க. எல்லா இருமைகளிலிருந்தும், இருமைகள் அப்படின்னா டுவாலிட்டிஸ், இன்பம் துன்பம் மானம் அவமானம் அந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா. இன்பம் வந்தாலும் ஒண்ணுதான், துன்பம் வந்தாலும் ஒண்ணுதான். சோ அவங்களுக்கு ரெண்டுமே ஒண்ணுதான். ரெண்டினாலையுமே வந்து அவர்கள் சன்னியாசிகள் பாதிக்கப்பட மாட்டார்கள். சோ ரெண்டத்தையுமே வந்து அவர்கள் வந்து சமமாக எடுத்துக்கொள்வார்கள். அப்படின்னா சமமாக நம்மளால எடுத்துக்கிறதுனா நம்ம இந்த பௌதிகத்துல இருக்கிற நம்மளுக்கெல்லாம் அது என்னன்னே தெரியாது. ஏதாவது இன்பம் வந்துட்டா ரொம்ப சந்தோஷப்பட்டுருவோம், துள்ளி குதிப்போம். ஏதாவது துன்பம் வந்துட்டா துவண்டு விடுவோம். சோ இதுதான் நமக்கு நம்மளுடைய பழக்கம். சோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து என்னன்னே தெரியாது. ரெண்டத்தையுமே வந்து சமமாகவே பாவிப்பார்கள். அத்தகையவர்கள் வந்து பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று, அவர்களுக்கு இந்த பௌதீக ஆசைகள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. தங்களுடைய புலன்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. சென்ஸ் கிராட்டிபிகேஷன் வந்து அவங்களுக்கு கிடையாது. சோ இந்த மாதிரி எல்லாவற்றையுமே துறந்தவர்கள் வந்து முழுமையாக முக்தி அடைந்த ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. சோ கர்ம யோகா அல்லது கர்ம சந்நியாசா அப்படிங்கிறதுக்கு இங்க வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறார். இது நம்ம பார்த்திருக்கோம். இந்த ஸ்டோரி கூட மாதாஜி அன்னைக்கே சொல்லிட்டாங்க. ஹரிதாஸ் தாக்கூர் இவர் யாரு அப்படின்னா, இவங்க வந்து ஒரு முசல்மான். இவர் வந்து கிருஷ்ண பக்தி ஜாஸ்தி இவருக்கு. நம்முடைய மகாபிரபு காலத்துல வாழ்ந்தவர். இவர் வந்து ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவைகள் வந்து மகா மந்திரம் சொல்லிட்டு தான் வந்து அந்த நாள் வந்து அவருக்கு வந்து முழுமையடையும். சோ ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவைகள் மகா மந்திரம் சொல்லும் பழக்கமுடையவர்கள்.
இவருடைய பெயரை கெடுப்பதற்காக ஒரு விலை மாதுவை அனுப்பி அவர்கள் வந்து அந்த அம்மா போய் உட்கார்ந்து அவங்கள வந்து இந்த மாதிரி நான் உங்களோட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு உட்கார்ந்துருக்காரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹரிதாஸ் தாக்கூர், அம்மா எனக்கு டெய்லி வந்து 3 லட்சம் தடவைகள் வந்து மகாமந்திரம் சொல்லும் பழக்கம் எடுக்கிறது, நான் உன்னோட கண்டிப்பா பேசுறேம்மா, நான் வந்து என்னோட ஜபத்தை முடிச்சுட்டு பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாரு. அன்னைக்கு நாளே முடிஞ்சு போயிடுது. அப்புறம் அந்த அம்மா போயிடுறாங்க. அது 3 நாள் தொடர்கிறது. ஆனால் 3 நாளுக்கு அப்புறமா அவங்களே வந்து மனசு மாறி விடுகிறது. எவ்வளவு அந்த மகாமந்திரனுடைய மகிமையினால அந்த டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கிறது, அவர்களுடைய மனது தூய்மை அடைகிறது. கடைசியில வந்து அவங்களே வந்து என்னை வந்து உங்களுடைய பக்தையாக ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு எனக்கு வந்து நீங்க வந்து மகாமந்திரத்தை போதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட பக்தையாகிடுறாங்க. சோ அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பர்மேஷனை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது மகாமந்திரம் அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சோ இந்த ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் த்யக்த்வா கரோதி யக லிப்யதேன சபாவேன பத்மபத்ரம் இவாம்பசா. சோ பத்மபத்ரம் இவாம்பசா, பத்மபத்ரம் அப்படின்னா தாமரை மலர். சோ தாமரை மலர் பாருங்க எப்படி அந்த இலைகள் பாருங்க எப்பவுமே தண்ணியிலேயே தான் இருக்கு, ஆனா தண்ணி கொஞ்சம் கூட ஒட்டுவது கிடையாது. சோ இங்க இந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவது இல்லையோ அதுபோல பாவ விளைவுகளால் தீண்டப்படுவது இல்லை அப்படிங்கிறாரு. சோ பகவான் சோ பற்றின்றி அப்படின்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே பற்று இருக்கு இல்லைங்களா? நம்ம இந்த பௌதிக வாழ்க்கையில இல்லறவாசிகளாக இருக்கிறோம். நம்மளுக்கு நிறையவே பற்றுகள் இருக்கிறது. நம்ம குழந்தைகள் மேல பற்று இருக்கிறது, பொருள் பற்று இருக்கிறது. சோ நிறையவே இருக்கு நம்மளுக்கு. சோ ஆனா அவங்க என்ன சொல்றாரு, பகவான் என்ன சொல்றாருன்னா, பற்றின்றி தனது கடமைகளை செய்து, உங்களுடைய கடமைகளை வந்து நீங்க வந்து பர்ஃபெக்டா செய்யுங்க. ஆனா பலன்களை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானுக்கு அர்ப்பணித்து விடுங்கள். சோ அந்த பகவானுக்கு அர்ப்பணித்து விடுகிறதுனால பலன்கள் மேல பற்று வச்சா ஆசை பெருகும், ஆசை பேராசையாகும், அது எங்க கொண்டு போய் நம்மள வீழ்ச்சியில் தள்ளிவிடும் அப்படிங்கிற அந்த சைக்கிள் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ அந்த மாதிரி பற்று இல்லாமல் இது வந்து நீங்க பகவானே இது நீங்க எனக்கு விதிச்ச கடமை, நீங்க சொன்ன வேலை, இதை நான் செய்யறேன், இந்த இல்லறத்துல இருக்கிறேன், நான் வந்து எனக்கு என்னென்ன கடமைகள் இருக்கிறோ அதை எல்லாமே வந்து நான் சரிவர செய்கிறேன். ஆனா வந்து இது வந்து நான் வந்து என்னுடைய கடமையா நினைச்சு செய்யறேன். இதுல வந்து எனக்கு அவ்வளோவா பற்றெல்லாம் கிடையாது. இந்த பலன்கள் வந்து என்ன நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அது எல்லாமே வந்து நீங்க தான், உங்களுக்கு தான் சமர்ப்பணம் பண்ணுகிறேன் அப்படின்னு பகவானுக்கு சமர்ப்பிச்சு பற்றில்லாமல் செய்தால் நம்ம வந்து தாமரை இலை எப்படி தண்ணீரால் தீண்டப்படுவது இல்லையோ அதே மாதிரி பற்றின்றி நம்ம வந்து டிட்டாச்சா இருக்கிறோம் அப்படிங்கிறது இங்க தெரிகிறது. அதனால என்ன, டிட்டாச்சா இருக்கிறதுனால என்ன, அந்த செயல்களில் பாவங்கள் வந்தால் அது நம்மை வந்து தீண்டாது, நம்மை வந்து சேராது. சோ அதை வந்து பகவான் வந்து பஸ்பமாக்கி விடுகிறார். சோ பற்றின்றி செயல்பட்டால் பாவ விளைவுகளிலிருந்து தப்பித்து விடுவோம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிற செய்தி. இங்க பாருங்க, பிரபுபாதாவோட பிக்சரை வந்து ஏன் இங்க திடீர்னு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இவருக்கு வந்து 65 77க்குள்ள 65வது வருஷத்திலிருந்து 77வது வருஷத்துக்குள்ள 12 தடவைகள் உலகத்தை சுற்றி வந்து 108 இஸ்கான் கோயில்களை நிர்மாணித்து 80க்கும் மேற்பட்ட வேதிக் லிட்ரேச்சர்ஸ் எல்லாம் வந்து மொழிபெயர்த்து எவ்வளவு வேலைகள் வந்து செய்திருக்கிறார். இவர் வந்து பற்றோட செயல்பட்டு இருந்தா, எனக்கு பேர் வேணும், எனக்கு புகழ் வேணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தா இவ்வளவு பெரிய காரியங்களை வந்து அவரால் சாதித்து இருக்கவே முடியாது. பகவான் சொல்றாரு, என்னுடைய குரு சொல்றாரு, அவர்களுடைய கட்டளைகளை வந்து நான் நிறைவேற்றுகிறேன் அப்படிங்கிற எண்ணத்துல செயல்பட்டதனால் மட்டுமே தான் இவ்வளவு பெரிய மிகப்பெரிய காரியத்தை வந்து சாதிக்க முடிந்தது. அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதருடைய அந்த பிக்சரை வந்து கொடுத்திருக்கிறாங்க. சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். 18வது ஸ்லோகத்துல, வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேஷ
பண்டிதா சமதர்ஷினக. சோ இந்த ஸ்லோகம் அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்கள் உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு பிக்சர் கொடுத்திருக்காங்க. இங்க வந்து ஒரு முனிவர் வந்து தவம் பண்ணிட்டு இருக்காங்க. யார நினைச்சு? பகவானை மனசிலே இருத்தி அந்த 4 சதுர்புஜங்களோட சங்கு சக்கர கதாகஸ்தத்தோட இருக்கிற பகவானை நினைத்து வந்து தவம் பண்றாரு. அவருக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. நிறைய பறவைகள் இருக்குது, மிருகங்கள் இருக்குது, மனிதர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா இவர் வந்து என்ன பண்றாரு? இந்த பண்டிதர் மிகவும் கற்றறிந்த பண்டிதர். இவர் வந்து செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன். அவர் டிவைனிட்டியில ஒரு தெய்வீக ஞானம் பெற்றவர். இவர் வந்து எப்படி பார்க்கிறார் அப்படின்னா, இத வந்து பறவையா பார்க்கல, மிருகமா பார்க்கல, நாயை நாயாக பார்க்கல. எல்லாருடைய மனதிலேயும் பகவான் இருக்கிறார், பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். அப்படிங்கிறதுனால இவருக்கு வந்து ஸ்பீசிஸ் டிஸ்கிரிமினேஷன் கிடையாது. சோ வந்து அந்த மாதிரி டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கவே அவருக்கு தெரியாது. எல்லோருமே வந்து அவருக்கு சமம். பண்டிதா சமதர்ஷினக. சோ ஈக்குவலா பார்க்கிறாரு எல்லாத்தையும். நாயையும் அப்படிதான் பார்க்கிறாரு, தன்னடக்கமுள்ள பிராமணனையும் அப்படிதான் பார்க்கிறாரு. அவருடைய விஷன் வந்து ஈக்குவலா இருக்கு, 2 பேத்துக்கும் டிஃபரன்ஸே இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவர்கள் தான் வந்து செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுக்கு வந்து நான் ஒரு கதை சொல்வது உண்டு. ஒரு தடவை வந்து விவேகானந்தர் வந்து கேரளால வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக போறாரு. விவேகானந்தரை வந்து யாருமே வந்து அவங்க வந்து இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை. சோ அவர் பெரிய ஞானி அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். சோ அவரை வரவேற்பதற்காக அவர்கள் வந்து ரொம்ப காத்துட்டு இருக்காங்க. அந்த மீட்டிங்காக வரவேற்கிறதுக்காக அவருங்க வந்து பொன்னாடைகளும் மலர் மாலைகளும் எல்லாமே வச்சுட்டு காத்துட்டு இருக்கும் போது ஒரு சைக்கிள்ல வந்து ஒரு விடன்னு கருப்பா ஒருத்தர் வராரு. வந்த உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் தள்ளிப்போ தள்ளிப்போ, இப்ப வந்து சீஃப் கெஸ்ட் வர நேரம் ஆயிடுச்சு, நீயே இங்க வந்திருக்க, உனக்கு என்ன இங்க வேலை அப்படின்னு எல்லாருமே வந்து அவரை வந்து விரட்டுறாங்க. விரட்டும் போது அவர் போயிடுறாரு. போயிட்டு கொஞ்ச நேரத்துல மிகப்பெரிய ஒரு கார் ஒண்ணு வருது. அந்த கார்ல வந்து பார்த்த உடனே எல்லாரும் ஓடுறாங்க அவங்க வரவேற்கிறதுக்காக. நான் ஃபர்ஸ்ட் மாலை போடுறேன், நான் வந்து பொன்னாடை போர்த்துறேன் அப்படின்னு எல்லாம் போறாங்க. அதுல இருந்து என்ன இறங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய கொஞ்சம் தடிமனாக உள்ள ஒரு மூங்கில் குச்சிக்கு வந்து கோட் சூட் எல்லாம் போட்டு அதை வந்து ஒருத்தர் வந்து இறக்குறாரு. அப்ப பின்னாடியே அந்த சைக்கிள்ல வந்த விவேகானந்தர் சொல்றாரு, நீங்க வந்து வெளி தோற்றத்திற்காக தான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள், உள்ளே இருக்கிற ஞானத்திற்கு வந்து இங்க வந்து மதிப்பே கிடையாது இந்த கலியுகத்துல அப்படிங்கிறதை சொல்வதற்காக தான் வந்து அந்த மாதிரி ஒரு இதை வந்து ஏற்பாடு பண்ணி அவர் வந்து சொன்னாரு. நம்ம கூட அப்படிதான் இல்லைங்களா? நம்ம இந்த பௌதிகத்துல இருக்கிறோம். நம்ம வந்து என்ன சொல்றது, நம்மளும் வெளித்தோற்றத்திற்கு தான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படிங்கிறது. ஒரு கல்யாணத்துக்கே போறோம், யார வந்து ரொம்ப வரவேற்பாங்க அப்படின்னா, யாருடைய தோற்றம் வந்து ரொம்ப ரிச்சா இருக்கோ அந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து ரொம்ப வரவேற்கிறது. அந்த மாதிரி எல்லாம் இந்த இருக்கு, இல்லைன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. சோ இதையெல்லாம் படிச்சதுக்கு அப்புறமா, இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து எதுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னா, அவங்களுடைய ஞானத்திற்கும் அவங்களுடைய குணத்திற்கும் இதுக்குதான் மதிப்பு கொடுக்கணுமே ஒழிய இந்த நிலையில்லாத இந்த பொருள்களுக்கும் இந்த பௌதீக சம்பந்தமான மெட்டீரியல் இதுக்கெல்லாம் வந்து ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக. இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஏகி சம்ஸ்பர்ஷஜா போகா துக்கயோனய ஏவதே அத்யந்தவந்த கௌந்தேய நதே சூரமதே புதக. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வது இல்லை. குந்தியின் மகனே, இத்தகு துன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவது இல்லை. இந்த பிக்சர்ஸை பாக்குறீங்க, இங்க பாருங்க, ஒரு லைட், இந்த விட்டில் பூச்சிகள் எல்லாம் அதனுடைய உணவு அப்படின்னு நினைச்சிட்டு போய் அதுல விழுந்து சாகிறது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
இங்க வந்து ஒரு மீன் அதனுடைய உணவு அப்படின்னு தூண்டிலே மாட்டி இருந்த புழுவை தன்னுடைய உணவாக நினைத்து அது தானே வந்து போய் மாட்டிக்கொள்கிறது. இங்க வந்து ஒரு யானை அது இந்த குழிய பெருசா தோண்டி அதன் மேல நிறைய கரும்பு கட்டுகளை எல்லாம் வைத்து ஒரு வந்து வேடன் வந்து இத பிடிக்கிறதுக்காக வந்து எல்லாமே செஞ்சுட்டு தள்ளி போய் நிக்கிறான். இது தெரியாம இந்த யானை என்ன பண்ணுகிறது, தன்னுடைய உணவுக்காக சோ இது வந்து என்ன நடக்கிறது, தன்னை வந்து ஒரு ட்ராப் தான் வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியாம போய் புலன்களின் ஆசையை தன்னுடைய புலனை திருப்திப்படுத்துவதற்காக போச்சு. சோ அது வந்து மாட்டிக்குச்சு அப்படின்னு பாக்குறோம். இந்த எல்லா பிக்சர்ஸ்மே என்ன சொல்கிறது அப்படின்னா, நம்முடைய புலன்களின் ஆசைகள்னால நம்ம எப்படி வீழ்ச்சி அடைகிறோம் அப்படிங்கிறது தான் இங்க காட்டப்பட்டிருக்கிறது. சோ இதனால வந்து வருகிற இன்ப துன்பங்களுக்கு நம்முடைய புலன்களே காரணமாக அமைகிறது. சோ அறிவுடையவர்கள் வந்து ஒரு செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ் வந்து அதனாலதான் தன்னுடைய புலன்களை எல்லாம் தங்களுடைய கட்டுக்குள்ளே வைத்திருப்பார்கள். புலன்கள் சொல்லபடி அவர்கள் நடக்க மாட்டார்கள். சோ புலன்கள் வந்து நம்மை வந்து வீழ்ச்சிக்கு அழைத்து செல்லக்கூடியது. அதனால அவர்கள் அறிவுடையோர் அதில் வந்து பங்கு கொள்வது இல்லை. புலன்கள் என்ன சொன்னாலும் சரி அந்த செயல்களை வந்து அவர்கள் வந்து செய்ய மாட்டார்கள். குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவது இல்லை. சோ ஒரு இன்பம் கிடைச்சாலும் சரி, ஒரு துன்பம் கிடைச்சாலும், துன்பம் அடைந்தாலும் சரி, அதற்கு ஒரு ஆரம்பமும் இருக்கிறது, ஒரு முடிவும் இருக்கிறது. ஏதோ ஒரு விஷயம் நம்மை இன்பப்படுத்துகிறது, நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னா அந்த அந்த சந்தோஷம் எவ்வளவு நாளைக்கு நிலைத்திருக்கும், எவ்வளவு மணி நேரத்திற்கு அது நிலைத்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப டியூரேஷன் கிடையாது. அது வந்து ஒரு ஷார்ட் பீரியட் தான். அதே மாதிரிதான் துன்பத்துக்கும். சோ இந்த அறிவுடையவர்கள் வந்து இன்பமானாலும் சரி அதனால் பாதிப்பு அடைய மாட்டார்கள், துன்பமானாலும் சரி அதனால் பாதிப்பு அடைய மாட்டார்கள். எப்பவுமே அவங்க பேலன்ஸ்டா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். சக்னோதி கைவயசோடும் சரீர விமோக்ஷனாத் காம க்ரோதோபவம் ஏகம் சயுக்த சசுகீனரக. ஒருவனால் தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். சோ இங்க பாருங்களேன், இங்க நம்மளுடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக எல்லா செயல்களுமே இங்க செய்யப்படுகிறது. இந்த செயல்கள் எல்லாமே வந்து நம்மை எங்கே அழைத்து கொண்டு போகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ இந்த தமோ குணத்தில் இருக்கிறவர்கள் வந்து என்னென்னலாம் வேண்டாம்னு சொல்றோமோ, இல்லிசிட் செக்ஸ் ஆகட்டும், அப்புறம் போதை பொருள்கள், அப்புறம் சூதாடுதல், அப்புறம் வந்து இந்த மாதிரி பழக்கங்களுக்கு இந்த தமோ குணத்தில் இருப்பவர்கள் வந்து ஆட்பட்டு விடுகிறார்கள், புலன்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதுனால. சோ இந்த மாதிரி இல்லாம இந்த உடலை வந்து நீக்குவதற்கு முன்பு, நம்ம இந்த உடல் இறந்து போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த புலன்களின் உந்துதல்கள் எதெல்லாம் வந்து புலன்களில் உந்துதல்கள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சோ நம்ம நிறைய டேஸ்டா சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம், இந்த கண்களை வைத்துக்கொண்டு எதையேதோ பார்க்கணும்னு ஆசைப்படுகிறோம். சோ இந்த மாதிரி புலன்களுடைய உந்துதல்களை எல்லாம் வந்து பொறுத்து கொண்டால், காமத்தையும் கோபத்தையும் வந்து கட்டுப்படுத்த முடிந்தால், காமம் அப்படின்னா ஆசைகள், சோ அந்த ஆசைகளையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் வந்து நன்கு நிலை பெற்றவன். அவன் வந்து ஒரு டிவைனிட்டியில இருக்கிறாரு. சிதாதிர் முனி அப்படின்னு அவருடைய கேரக்டர்ஸ் கூட நம்ம பார்த்தோம். சோ அந்த மாதிரி ஒரு யோகியாக இருக்கிறார். அவர் வந்து இந்த உலகிலேயே இருந்தாலும் கூட அவர் வந்து மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். எப்படி? அவர்தான் வந்து எல்லா புலன்களையும் தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்கிறார். அவர் கோபப்படுவது கிடையாது, அவருக்கு வந்து ஆசைகள் கிடையாது, ஆசைகளை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து அவருக்கு தெரிந்திருக்கிறது. அதனால அவருக்கு இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் சமமாக பாவிக்கிறார். அதனால இந்த உலகத்திலே வந்து இந்த துக்காலயத்திலே கூட அவர்னால வந்து சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத சொல்ற ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம்.
ஹரே கிருஷ்ணா. சபரி தேவி. மாதாஜி கொஞ்சம் நோட்ல வச்சுக்கோங்க உங்களுடைய சார். இந்த ஸ்லோகத்துக்கு ஒரு பெருமை இருக்கிறது. இது என்ன ஸ்லோகம் அப்படின்னா சாந்தி மந்திரம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. சோ பீஸ் ஃபார்முலா அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. சோ இது என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ படிக்கலாம். போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்தி ருச்சதி. சோ நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. சோ இதுல என்ன பீஸ் ஃபார்முலா இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா நமக்கு ஒரு பெரிய உண்மையை இங்க சொல்றாரு. என்ன உண்மை? பகவானே ஆதி புருஷர். அவரே இந்த எல்லா 17 14 உலகங்களையும் படைத்தவர். அதையே மெயின்டைன் பண்றவர். அப்புறம் கடைசியில இந்த பிரளயம் நடக்கும் போது அழிப்பவரும் அவரே அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். சோ இப்படி இருக்கிறவர் எல்லா உலகங்களுக்கும் அவரே சொந்தக்காரர். அவர் தான் ப்ரொப்ரைட்டர், ஓனர். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? இது என்னுடைய நிலம், இது என்னுடைய வீடு, இது என்னுடைய கார், இவ்வளோ எனக்கு பேங்க் பேலன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் கொடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டா பகவான். இது எல்லாமே யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்டா பகவானுக்கே சொந்தம். சோ நம்ம எல்லாருமே இந்த பூமிக்கு வந்திருக்கிறது, நம்ம யாத்திரை போகும்போது ஒரு எங்கேயாவது லாட்ஜ்ல ரூம் போட்டு கொஞ்ச நாள் இருப்போம் இல்லைங்களா? 2-3 நாள் நம்ம யாத்திரா முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ரூமை காலி பண்ணிட்டு நம்ம சொந்த ஊருக்கு சொந்த வீட்டுக்கு வந்துருவோம். அந்த மாதிரிதான் இந்த பௌதீக உலகத்திற்கு நம்ம வந்திருக்கிறோம். சோ கொஞ்ச நாள் இங்க இருப்போம், அதுக்கப்புறம் நம்ம போயிருவோம். சோ இப்போ நம்ம கிட்ட இருக்கிற சொத்துக்கள் எல்லாம் நாளைக்கு வேறு ஒருவருடையது. நம்மளுடைய மகனுக்கோ மகளுக்கோ வேற யாருக்கோ அது சொந்தமாக போகிறது. நம்மனால ஊசி முனை அளவு கூட எதையுமே எடுத்துக்கொண்டு போக முடியாது. எப்படி வெறுமனே வந்தோமோ அப்படியே வெறுமனே நம்ம போக போகிறோம். அப்ப நம்ம இதுக்கெல்லாம் சொந்தம் கொண்டாடுவது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். சோ பகவான் மட்டும்தான் அனுபவிப்பாளர். நம்ம செய்கின்ற யாகங்களாகட்டும், யக்னங்களாகட்டும், தவங்களாகட்டும், தானங்களாகட்டும், எல்லா பலன்களுமே பகவானையே சென்று அடையும். He is the only enjoyer. சோ போக்தாராம் யக்ஞ தபசாம், அவரே அனுபவிப்பாளர் அப்படிங்கிறது இங்க புரிகிறது. சர்வலோக மகேஸ்வரம் அப்படின்னா அவர்தான் இந்த எல்லா லோகங்களையும் படைத்தார். எல்லா தேவர்களும் அவர்களுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ அவர்களை எல்லாம் உருவாக்கியவரே அவரே. அவர்களை எல்லாம் கட்டுப்படுத்தும் சக்தியும் யாருக்கு இருக்கிறது? இந்த லோகங்களை எல்லாம் பராமரித்து தேவர்களையும் உயிர்வாளிகளையும் கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு இருக்கிறது அப்படின்னு பார்த்தா பகவானுக்கு மட்டுமே இருக்கிறது. சோ எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன் யார் அப்படின்னு கேட்டா வெல்விஷர் யார் அப்படின்னு கேட்டா நம்முடைய எல்லாருடைய வெல்விஷரும் பகவான் மட்டும்தான். வேற யாருமே வெல்விஷரா இருக்க முடியாது. ஏனால் இது எப்படிப்பட்ட உலகம் அப்படின்னா சண்டை சச்சரவுகள் நிறைந்தது, பொறாமைகள் நிறைந்தது. சோ இன்னைக்கு நம்ம கிட்ட நல்லா பேசுறவங்க நம்ம முதுகுக்கு பின்னாடி என்ன பேசுவாங்க அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சோ இந்த மாதிரி கலியுகத்தினுடைய குணங்கள் இவை. சோ இதை நம்ம மாற்ற முடியாது. சோ அப்ப நம்மளுக்குங்கிற உற்ற நண்பர் யார் அப்படின்னு கேட்டா நம்ம பகவான் கிருஷ்ணர் மட்டுமே எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பர் அப்படிங்கிற உண்மையும் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்கிறோம். சோ இந்த மாதிரியான உண்மையை யார் தெளிவாக இருக்கிறார்களோ, தெரிந்து வைத்திருக்கிறார்களோ, அந்த ஞானத்தில் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு இந்த பௌதீக உலகிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த துன்பங்கள் எதுவுமே அவர்களை
பாதிக்காது. அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு பக்குவம் அடைந்த வாழ்க்கை. அவர்களுக்கு என்றுமே அமைதியாக அவர்களுடைய அந்த வாழ்க்கை படகை ஓட்டிக்கொண்டு போக முடியும். இந்த சம்சார சாகரத்தை கடக்க முடியும். அப்படிங்கிறதுதான் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நம்மளுக்கு சொல்கிறார். அதனாலதான் இதுக்கு சாந்தி மந்திரம் அப்படின்னு பேரு. சோ பீஸ் ஃபார்முலா அப்படின்னு இது சொல்லப்படுகிறது. போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்தி ருச்சதி. சோ ரொம்ப நல்ல ஸ்லோகம் இது. சோ இது ஒரு சின்ன சாப்டர். சோ இதோட இந்த சாப்டர் முடிவடைகிறது. நான் ஸ்டாப் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க இன்னைக்கு கதை சொல்ல போறீங்களா? எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு அஜாமளன் அப்படிங்கிறவரோட கதையை இன்னைக்கு பார்க்க போறோம். இது இவர் ஒரு பிராமண சம்பிரதாயத்துலதான் படித்து வளர்ந்தவர். இவர் அவர் கன்னியாகுப்ஜின்ற ஒரு ஊர்ல பிறந்தார். அவனுக்கு அழகான மனைவி இருந்தா. அவன் ரொம்ப கடவுள் பக்தி உள்ளவனாகத்தான் இருந்தான். பிறகு ஒரு நாளைக்கு அவர் இந்த ஹோமத்துக்கு வேண்டி சாமகிரிகள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்றதுக்கு வேண்டி காட்டு பக்கமா கொஞ்சம் அதெல்லாம் அந்த குச்சிகள் விறகு எல்லாம் எடுக்கிறதுக்கு போயிருந்த போது அங்க ஒரு விலை மாது இருப்பதை பார்த்துட்டு அவள் அழகுல அவர் மயங்கி அப்படியே அவள் பக்கம் ஈர்த்து அவளோடைய பின்னாடியே போயிட்டார். சொந்தம் பெண் ஒய்ஃப, அவருடைய பிராமண அந்த ஒரு குணங்கள், கடவுள் பக்தி எல்லாத்தையும் இழந்து விடுற. அவளை கல்யாணம் பண்ணிட்டு அவளுக்கு வேண்டி அவள் கூட ஒரு குழந்தைகள் எல்லாம் பெற்றுண்டு அவளுக்கு வேண்டி அவர் தன்னுடைய ஜீவித வாழ்க்கையே மாத்தின்றார். அவளுக்கு வேண்டி இது கொள்ளை அவளை பராமரிக்கிறதுக்கு வேண்டி சூதாடுறது, ஏமாத்துறது, அப்படி எல்லா விதமான பாவ செயல்களும் அவர் ஈடுபட்டுறார். அப்போ அவருடைய வாழ்நாள் இப்படியாக ஒரு 88 வருஷம் அப்படி கழிஞ்சு போயிடுறது. அப்போ அவருக்கு 10 குழந்தைகள் இருக்கா. அதுல கடைசி குழந்தை பேரை நாராயணன் இட்டு வைக்கிறார். அந்த குழந்தை அதோடைய குழந்தையுடைய மழலை, அந்த குழந்தை மேல பயங்கர ஒரு அன்பு, பாசம், இப்படி எல்லாம் ரொம்ப அந்த குழந்தையோட இதுல இருந்ததுனால அந்த எப்ப பார்த்தாலும் அந்த குழந்தைய நாராயணா இங்க வா, நாராயணா இங்க சாப்பிடுவா, அப்படி நாராயணா நாராயணன்னுட்டு அந்த குழந்தையுடைய பேரையே அவர் ரொம்ப உச்சரிச்சுட்டே இருந்தார். இப்படி இருக்கும்போது இவருடைய இவருக்கு அவரு டெட் பெட்ல ஆயிடுற சாவர சமயம் வந்துடுறது. அப்போ அவருக்கு ஏதோ அவர் கொஞ்சம் பூஜை புனஸ்காரம்லாம் முன்னாடி கொஞ்சம் செஞ்சுட்டு இருந்ததுனால அவர் கண் முன்னாடி அந்த யமதூதர்கள் வருதும் பார்த்துட்டு அவர் ரொம்ப பயந்து போயிடுறார். அப்போ தன்னுடைய குழந்தைய நாராயணா நாராயணான்னுட்டு அவன் பேரை கூப்பிடுறார். அவர் பயத்துல கூப்பிட்டாரோ நிஜமா அவருடைய கூப்பிட்டு அவனுக்கு இது பழகுறதுனால வந்துதான் அப்படிங்கிறது இல்லை. ஆனா அவர் கூப்பிட்டது ரொம்ப ஆத்மார்த்தமா கூப்பிட்டுட்ட, நாராயணா நாராயணான்னு கூப்பிட்டுட்ட. அதனால என்ன ஆயிடுது, அந்த நாராயண தூதர்கள் அவா விடுற வைகுண்டத்திலேருந்து அவா இந்த யமதூதர்களை நீங்க எடுத்துன்னு போக கூடாது அப்படின்னுட்டு அவளை தடுக்கிறான். இப்ப இந்த விஷ்ணு தூதர்களும் இந்த யமதூதர்களுக்குள்ள பயங்கர ஒரு வாக்குவாதமே ஏற்பட்டுடுது. அப்போ அஜாமலனுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இது என்னது இவாலாம் என்னமோ ரொம்ப இது பண்றானே, இவன் சாமி பேரை சொன்னதுனால அவனை நீங்க யமதூதர்கள் எடுத்துன்னு போகக்கூடாதுன்னுட்டு இவாத்த எடுத்து விடுறான். அப்படி அவளுக்குள்ள ஒரு இது சர்ச்சை நடக்கிறத பார்த்துட்டு இவருக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுது. தான் செஞ்ச தப்பு எல்லாம் அவர் கண் முன்னாடி நிக்கிறது. நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம கடவுளை கொஞ்ச நேரம் கூட நம்ம நினைச்சதுக்கு இவ்வளவு பெரிய புண்ணியம் நம்மளை
வந்து காப்பாத்துறதுக்கு அவ வந்துட்டா. நம்ம வாழ்நாள் பூரா அதை பண்ணாம நம்ம ரொம்ப தப்பான காரியத்துல ஈடுபட்டுட்டோமே அப்படின்னுட்டு அவர் ரொம்ப மனசை வருந்துறா. அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து கொஞ்ச நாளத்துக்கு அந்த விஷ்ணு தூதர்களால ஒரு உயிர்ப்பிச்ச மாதிரி கொஞ்ச நாளைக்கு எக்ஸ்டெண்ட் ஆகி கிடைச்சது அவருக்கு. அப்படி அந்த சமயத்தை இவர் என்ன பண்ணார், கடவுள் ஏதோ நமக்கு ஒரு கொஞ்சம் ஒரு இது கிடைச்சிருக்கு நம்மளுக்கு, இதை வந்து நம்ம வீணடிச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரிஷிகேஷ்ல போய் அவர் கொஞ்ச நாள் அந்த வைகுண்ட சுவாமியோடைய இது எல்லாத்தையும் சுவாமியே நினைச்சுண்டு அவருக்கு வேணுங்கிற இதெல்லாம் பண்ணி அந்த மாதிரி சுவாமியோடைய காரியங்கள்லயே அவர் ஈடுபட்டு அவருக்கு வந்து வைகுண்டத்துக்கு போய் விமானம் ஏறி அடைஞ்ச அந்த வைகுண்டத்துக்கு அடைஞ்ச. இதுல இருந்து என்னன்னா, நம்ம வாழ்நாள் பூரா எப்பவும் நாம ஜபம் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ மாதாஜி சொன்ன மாதிரி அரிசி பொறுக்கும் போதோ சமையல் பண்ணும் போதோ எப்பெல்லாம் முடியறதோ 24 மணி நேரமும் நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தா கூட சுவாமியோடைய நாமத்தை சொல்லிண்டே இருங்கோ. அதே உங்களுக்கு வந்து ஒரு புண்ணியத்தை கிடைக்கும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ.